பாம்பே சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாம்பே சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: 2 பெரிய தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கணும். சுவைக்கு ஏற்ப உப்பு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், இஞ்சி 1 துண்டு சுத்தம் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 பிஞ்ச் மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, தேவையான அளவு எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. கடலை மாவு 1½ ஸ்பூன். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கெட்டி வானல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கடலைப்பருப்பு தாளிக்கணும். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இப்போ கல்வறுப்பு சேர்த்து வறுக்கணும். கடலைப்பருப்பு செவந்துடுச்சு. இப்போ இது வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் வதங்கினோடனே அந்த தக்காளி சேர்த்து வேக வைக்கணும். தண்ணி விடக்கூடாது. இப்போ அடுத்தது மஞ்சப்பொடி, இஞ்சி, அடுத்தது உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3 நிமிஷம் வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா சுருளாக வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 1/2 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க விடலாம். 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இப்போ நம்ம கடலை மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கட்டி இல்லாமல் தண்ணி விட்டு கரைச்சிக்கிட்டு இதில் சேர்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போது கடலை மாவு இதில் சேர்த்து நல்லா வெந்துடுச்சு. கொதிக்க ஆரம்பித்தது பிறகு கருவேப்பிலை, கொத்தமல்லியை சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இப்பொழுது சுவையான மணமான பாம்பே சட்னி தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசைக்கு செம சைட் டிஷ்.